2 நாளைக்கு முன்னாடி தான் நான் இந்த பூ வந்து இவ்வளோ அழகா இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு விட்டுருந்தேன். பட் ஆனா நேத்து பயங்கர மழை, காத்து மழை. அதில அந்த பூவெல்லாம் பாருங்க ஃப்ரண்ட்ல இருக்கிறது அப்படியே ஒரு மாரி முன்னாடி சரிஞ்சு தொங்கிருச்சு எல்லாம். இந்த சைடு பாருங்க ஒரு கிளையே பெரிய கிளை ஒண்ணு அப்படியே உடைஞ்சிருச்சு. அது கஷ்டமாயிருச்சு. ஏன்னா அந்த பூவெல்லாம் ஃபுல்லா அட்லீஸ்ட் ஒரு 3 பூ பூத்துருச்சு. பூத்து அதெல்லாம் நசுங்கி போயிருச்சு. பட் ஆனா அந்த கிளையில நெறைய மொட்டும் இருக்கு. ஸோ அந்த மொட்டெல்லாம் இனி வருமோன்னு தெரியாது. வச்சு விட்டாலும் அந்த கிளைய வைக்க ட்ரை பண்ணாலும் வருமான்னு தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் ஆனா வரும்னு நான் நினைக்கல. ஏன்னா இது கிழங்குலேருந்து வர்றது இவ்ளோ பெருசா குட்டி இதில அந்த சின்னதா இருக்கிறப்ப எடுத்து வச்சா வளரும். பட் இவ்ளோ பெரிய கிளை வருமான்னு தெரில. ப்ளஸ் வின்டர் வேற ஸ்டார்ட் ஆயிருச்சுல்ல. அதனால வரும்னு நான் நினைக்கல. ட்ரை பண்ணி பார்ப்போம்.